மன்னிச்சிருங்க கோபி. உங்களை பார்த்தா இதான் நடக்கும்னு தெரியும். அதனாலதான் இதை அவாய்ட் பண்றதுக்கு வண்டி நிறுத்த வேணான்னு சொன்னேன். இப்ப சொல்றேன் கோபி, என்னால நீங்க இல்லாம வாழவே முடியாது. என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போங்க, என் கழுத்துல தாலி கட்டுங்க, நம்ம புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம். தியாகன்ற பேர்ல நம்ம காதல நாமளே கொள்ளணுமா? நம்ம எதுக்காக பிரியணும்? நம்ம 2 பேர் சேராம இருந்தா 2 பேர் குடும்பத்துல நல்லது நடக்கணும். ஆனா இப்ப எதுவுமே அப்படி நடக்கலையே. ஒவ்வொரு நொடியும் நரகமா இருக்கு. ஒரு நொடி கூட உங்க நினைப்பு இல்லாம நான் இருந்ததே இல்லை. எனக்காக ஒண்ணு செய்யுங்க கோபி. எனக்கு தாலி கட்டி ஒரே ஒரு நாள் மட்டும் எனக்கு புருஷனா இருங்க. நான் அப்படியே செத்துறேன். நம்ம 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம 2 பேரோட குடும்பம் இழக்க போறது என்ன? வரட்டு கௌரவம், வெட்டி பிடிவாதம். ஆனா நம்ம 2 பேர் சேரலன்னா இழக்க போறது ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருந்த காதல், அன்பு, வாழ்க்கை. மொத்தத்துல நான் உங்களை இழந்துருவேன், நீங்க என்ன இழந்துருவீங்க. கோபி, என்னால யாரையும் கோபிக்கவும் முடியல, அதே சமயம் என்னால உங்களை விட்டும் கொடுக்க முடியல. இதுதான் உண்மை. கோகுலுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும் போது அதை நீங்க பாத்தீங்க, துடிச்சீங்க, அதை நீங்க தாங்கிக்கிட்டீங்க. அந்த பக்கம் எனக்கு இல்ல கோபி. உங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா நான் செத்துருவேன் கோபி. கோபி, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம காதல் முதற்கொண்டு அப்பாக்காக யோசிக்கிறீங்க, அம்மாக்காக யோசிக்கிறீங்க, சித்தி, சித்தப்பா, தங்கச்சிங்க, தம்பி, இப்படி எல்லாருக்காக யோசிக்கிறீங்க. ஒரே ஒரு தடவை உங்க காதலிக்காக யோசிக்க மாட்டீங்களா? உங்க குடும்பத்துல நான் பிறந்திருந்தா எனக்காக எந்த எல்லை வேணாலும் போராடுவீங்கல்ல? தயவு செஞ்சு நல்லா யோசிங்க கோபி. என் மனசுல உள்ளது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நீங்க இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் செத்துருவேன் கோபி. வாழ்ந்தா கோபியோட பொண்டாட்டியா வாழணும், இல்ல கோபியோட காதலியா சாகணும். என்ன பண்ணலாம் சொல்லுங்க. நான் ஒவ்வொரு நொடியும் உன்னை என் பொண்டாட்டியத்தை நினைச்சிட்டு இருக்கேன் மலர். வீட்டுல கல்யாண வேலை நடந்துட்டு இருக்கு, ஆனா என் நினைப்பு முழுக்க உன் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கு. மலர் இனிமே எனக்கு கிடையாது, மலர் எனக்கு இல்ல அப்படின்னு எவ்வளவோ சூழ்நிலை வந்துச்சு. அப்பெல்லாம் மலர் எனக்கு தான், மலர் எனக்கு தான் காதல் தான் அதிகமாச்சு. இங்க பாரு மலர், உன்னோட இடத்துல இன்னொருத்தரை வச்சு சத்தியமா என்னால பார்க்க முடியாது. இப்பெல்லாம் ஒரு நாள் நம்ம 2 பேரும் மனசு விட்டு பேச மாட்டோமான்னு எத்தனையோ நாள் ஏங்கி இருக்கேன். அது இன்னைக்குதான் நடந்திருக்க மலர். இவ்வளவு காதல வச்சுட்டு, இவ்வளவு பிரியம் வச்சுட்டு எங்க பிரியணும்? குடும்பத்துக்காகவா? பேசாம செத்துருவோமா? சாவலையாவது 2 பேரும் ஒன்னா செத்த சந்தோஷம் கிடைக்கும்ல? சேர்ந்து வாழணும் நினைச்ச 2 பேரு சாகணும் முடிவு எடுக்கிறது கோழைத்தனம் தான். ஆனா சாகிறதுனால நம்ம என்ன சாதிக்க போறோம், இல்ல என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போறோம்? நம்ம 2 பேரும் அப்படி ஒரு முடிவு எடுத்தோம்னா நம்ம மேல பாசம் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் ஆயுள் தண்டனை தான் கொடுக்க போறோம். அப்ப என்ன செய்யலாம் கோபி? கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எவ்வளவு துணிஞ்சா நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியமும் இருக்கணும். 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சேர்ந்து வாழ்வோம். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னால என்னையே நம்ப முடியல. இது கனவா இல்ல நனவா? நீங்க சொன்னதெல்லாம் எப்போ எப்படி? இன்னைக்கே, இப்பவே. வெரி குட். தயவு செஞ்சு இந்த முடிவை மாத்திராதீங்க. இதுவே போதும். இதுக்கு மேல நீங்க யோசிக்கவே வேண்டாம். அண்ணே சீக்கிரமா தாலி கட்டி ஜல்தி நிக்கா போனே. மொபைல் தேடி வந்தவனுக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அண்ணிய எப்படி நான் பார்த்தேன்? அது தவறுதலா ரூம் மாறி வந்துட்டேன். சாமி சத்தியமா இப்பதான் நீ கரெக்டா வந்திருக்க. செல்ல கொடு. மலர், முதல்ல மனதாட்ட இந்த விஷயத்தை சொல்லிடலாம், அப்பாட்டையும் சொல்லிடலாம். வேண்டாம் கோபி. நான் முதல்ல எல்லாரோட மொபைலையும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ண போறேன். யாரும் யார் கூடவும் பேச வேண்டாம். இதுக்கு மேல ஒரு ஏமாற்றத்தை எங்களால தாங்கிக்க முடியாது கோபி. முதல்ல எங்க அக்கா கழுத்துல தாலி கட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்க யார் கூட வேணாலும் பேசிக்கோங்க. இல்ல, வனிதாட்ட அவசியம் சொல்லணும்ல. வனிதா கிட்டயோ இல்ல உங்க அப்பா கிட்டயோ இத சொல்லி எங்க அக்காவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இதுக்கு நீங்க பொறுப்பாவீங்களா? சரி, நான் போய் டிரைவரை வண்டி எடுத்துட்டு ஊருக்கு போக சொல்றேன். அண்ணே அப்படியே நம்ம வாதிக்கு வச்சுட்டு அந்த வண்டியில அனுப்பிச்சிடுறேனா? முதல் முறை உன்னை பார்த்தேன், என்னை தெரிந்ததே. மறுமுறை உன்னை பார்த்தேன், எல்லாம் புரிந்ததே. இருதயமும் சில நிமிடம் நின்றதே சகியே. எனதுயிரே எனதுயிரே, இணைந்திடவா எனதுயிரே. இடைவெளியாவும் தொலைந்து போகவே இனி வரும் காலம் சேர்ந்து வாழவே. புதுவிதமாய் தெரிகிறதே பூமி. உணர்ந்தேனே நீ என் வழித்துணையே. பெண்ணிலவே நான் எண்ணும் போது எண்ணம் நீ, உண்ணும் போது அன்னம் நீ. மறந்தேனே நானும் உறங்கிடவே. எனதுயிரே எனதுயிரே, இணைந்திடவா எனதுயிரே. இடைவெளியாவும் தொலைந்து போகவே இனி வரும் காலம் சேர்ந்து வாழவே. புதுவிதமாய் தெரிகிறதே பூமி. உணர்ந்தேனே நீ என் வழித்துணையே. முதல் முறை உன்னை பார்த்தேன், என்னை தெரிந்ததே. மறுமுறை உன்னை பார்த்தேன், எல்லாம் புரிந்ததே. இருதயமும் சில நிமிடம் நின்றதே